ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வீடன் டெஸ்ட் பீஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் அக்குப்ரெஷர் தீர்வு பார்க்க போகிறோம். சாதாரண இருமல், தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் தீர்வு சொல்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க ஹீலர் மகேஸ்வரி அவர்கள். வெல்கம் ஹீலர் மகேஸ்வரி அவர்களே. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீடன் டெஸ்ட் பீஸ் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு மற்றும் இருமலுக்கான அக்குப்ரெஷர் சிகிச்சையை பார்க்க போகிறோம். சக்தி ஓட்டப்பாதையில் ஏற்படக்கூடிய தேக்கம்தான் நோய். சரியான சக்தி புள்ளியை தூண்டுவதன் மூலமாக இந்த நோயை சரி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போது தொண்டை வலியை போக்கக்கூடிய சக்தி புள்ளி என்னன்னு பார்ப்போம். இதுக்கு 2 புள்ளிகளில் நம்ம சிகிச்சை கொடுக்க போகிறோம். முதல் புள்ளி, நம்முடைய முழங்கையை மடிக்கும்போது தெரிகிற மடிப்பு ரேகைக்கு நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி தெரியும். இந்த பள்ளத்தில் தான் சக்தி புள்ளி அமைஞ்சிருக்கு. நம்ம ஆள்காட்டி விரலின் நுனியை வச்சு இந்த சக்தி புள்ளிகளில் 2 நிமிடம் லேசான அழுத்தம் கொடுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அழுத்தம் ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறது மாதிரி லேசான அழுத்தமாக தான் இருக்கணும். இரண்டாவதாக சொன்ன புள்ளி ஒரு வலி நிவாரணி போல் தலைவலி, மூட்டு வலி, தொண்டை வலிகளை போக்கக்கூடியது. ஆனால் இதை அடிக்கடி பயன்படுத்த வேணாம். என்றைக்கோ ஒரு நாள் தொண்டை வலியோ இல்லை தலைவலியோ வரும்னா இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். அடிக்கடி வருவதாக இருந்தால் ஒரு அக்குப்ரெஷர் ஹீலரை நேரடியாக சந்தித்து நிரந்தர தீர்வு காண்பது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.